வணக்கம். நான் வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் கருப்பம்பலம் கிராமத்தை சேர்ந்த ஒரு இயற்கை விவசாயி. இயன்ற வரைக்கும் இயற்கையாக வாடுறதுக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நிறையா செயற்கை உள்நுழைஞ்சதுனால கொஞ்சம் கஷ்டங்களையும் மனச்சங்கடங்களையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் இந்த உம்பளச்சேரி மாட்டை எப்படியாவது நம்ம வீட்டில் வச்சு தொடர்ந்து வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். இருக்கும் எல்லாமே எல்லா அடையாளமும் இதில் இருக்கும். நீங்கள் பார்க்கலாம். வெடிவாளுங்கிறது இந்த வாலில் வெள்ளை இருக்கிறது, வெங்கொழும்புங்கிறது இந்த கொழும்பில் இருக்கிற வெள்ளையாக தான் வெங்கொழும்புங்கிறது. இது பிள்ளை வீடு நடுக்கொண்டு இருக்கிறது. இந்த கீழே தொப்புளுக்கு நேராக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் முன்னாடி தள்ளியிருக்கும், நெத்தியில் பொறுத்து இருக்கும். கும்பலச்சேரிக்கான சில அடையாளங்கள் மயிலை. ஆனால் ஒன்று மயிலையாக இருந்து பிறகு கொஞ்சம் கருப்பாக மாட்டு முதல்ல சிகப்பாக தான் இருக்கும். அது வளர வளர தன்னுடைய நிறம் மாறிக்கிட்டே இருக்கும். காலம் நிறத்தை இதுக்கு மாற்றிக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி இதே மாதிரி தான் இதனுடைய அம்மாவும் இருந்துச்சு. ஆனால் அது பிறகு வேறு நிறமாக மாறி